வணக்கம் பசங்களா. இனி குளிக்கவே வேண்டாம். அட ஆமாங்க, ஜப்பான்ல குளிக்கிறதுக்கு ஒரு மெஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பேரு மிரை நிஞ்சான் செட்டாகுக்கி. அது என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு கேப்சூல் மாதிரி இருக்கு. அதுல உட்காந்துக்கிட்டா போதும், அது நம்மளோட ஹார்ட் பீட்டு, பாடி டெம்பரேச்சர், நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் எல்லாத்தையும் சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வாட்டரை வந்து ஹீட் பண்ணி வித் அல்ட்ரா சவுண்ட் ஏர் பபிள்ஸ் வித்து அந்த வாட்டர் வந்து பாடியில் இருக்கிற டர்ட்டு ஸ்வெட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுது. க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கடைசியாக அது என்னவும் பண்ணிடுதுன்னா ட்ரை பண்ணவும் செஞ்சிருது. இதுக்கு மொத்தமாக எவ்வளோ டைம்ஸ் ஆகுது அப்படின்னா 15 மினிட்ஸ் டைம் ஆகுது. பரவாயில்லையே, அப்போ அந்த மிஷின் நம்மளும் கூட வாங்கலாம் போல இருக்கேன் மேம். நம்மளும் வாங்கலாம்ப்பா. ஒரு 2 crores 44 lakhs அமௌண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்மளும் வாங்கிடலாம். ஆக்சுவலி இது வந்து 1970 ஜப்பான் கம்பெனி சயின்ஸ் அண்ட் கோங்கிறவங்க லான்ச் பண்ணாங்க. அதோட அப்கிரேட்டட் வெர்ஷன் தான் ஜப்பானில் ஒசாகா எக்ஸ்போவில் 2025 அகைன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு அது வந்து லான்ச்சிங் மாடலாக தான் இருக்குது. மேபி கமர்ஷியலாக மாடலாக வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் விலை கம்மியாகலாம்.